தினம் ஒரு மருந்து, தினம் ஒரு மருத்துவம். குறட்டை. இந்த காலத்தில் நிறைய பேருக்கு நைட்டு தூங்கும் போது குறட்டை வருது. அது குறட்டையை நம்ம லேசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா குறட்டை ஸ்லீப் ஏப்னியா, அதாவது தூக்கத்தில் மூச்சு திணறல் ஏற்படுற அளவுக்கு குறட்டை நமக்கு சிவியராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குறட்டை சரியாகணும் அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி வெந்நீரில் கல்லுப்பு போட்டு ஆவி பிடிச்சிட்டு தூங்கலாம். குறட்டைக்கான மெடிசின்ஸ் நற்பவி கிளினிக்கில் அவைலபிளாக இருக்குது. கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.